ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய மொபைலில் ஷூட் பண்ணுற வீடியோ பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஸ்டெபிலிட்டி இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோவை எப்படி நம்மளுடைய மொபைல்லேயே அதனுடைய ஸ்டெபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் 3 மந்த்துக்கான மொபைல் ரீசார்ஜ் பார்த்திங்கன்னா கிவ் அவேவாக கொடுத்துட்ருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய்ட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட கூகுள் ஃபோட்டோஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி முடிச்சோடனே நீங்கள் எந்த வீடியோவோட ஸ்டெபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோட ஸ்டெபிலிட்டி நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கீழே பார்த்திங்கன்னா எடிட் ஆப்ஷன் போயிட்டு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடித்த உடனே வீடியோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 to 15 செகண்ட் டைம் எடுத்துக்கும். இப்போ நான் இந்த வீடியோவை ப்ளே பண்ணுறேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த வீடியோவை சேவ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா மேலே சேவ் காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே வீடியோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேலரியில் சேவ் ஆகிடும். பழைய வீடியோவும் இருக்கும், இந்த வீடியோ 2 வீடியோவுமே உங்களுடைய கேலரியிலே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பழைய வீடியோ ப்ளஸ் அந்த எடிட் பண்ண வீடியோ 2த்தையும் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடணுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.